த ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட் என்ற அற்புதமான புத்தகத்துடைய படைப்பாளி ஏர்ல் நைட்டிங்கேல் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1921 மார்ச் 12 அன்னைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸுடைய கலிஃபோர்னியாவில் இருக்கிற லாஸ் ஏஞ்சலிஸில் ஏர்ல் நைட்டிங்கேல் த ஃபோர்த்துக்கும் கிளாடிஸ் நைட்டிங்கேலுக்கும் மகனாக பிறக்கிறார் ஏர்ல் நைட்டிங்கேல். இவர் கூட பிறந்தவங்க 2 பிரதர்ஸ் இருந்திருக்கிறாங்க. இவருடைய குடும்பம் ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலைமையில் வாழ்ந்திருக்கிறாங்க. அதுக்கு காரணம் அந்த காலத்தில் அமெரிக்காவில் நிலவி வந்த பொருளாதார வீழ்ச்சி. அதன் காரணமாக வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்றது அமெரிக்கா முழுக்க இருந்தது. பல குடும்பங்களுக்கு இந்த வேலையின்மை அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்ற நிலை வந்தது. இதனாலே இவருடைய அப்பாவும் பாதிக்கப்படுறாங்க. வாரத்தில் 2 நாள் வேலை இருந்தாலே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்தது. அந்த 2 நாள் மட்டும் இவருடைய அப்பா வேலைக்கு போய் அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் ஏர்ல் நைட்டிங்கேல் அவருடைய பிரதர்ஸ் அவருடைய அம்மாவை அப்படின்னு அத்தனை பேரையுமே இவருடைய அப்பானால் பார்த்துக்க முடிஞ்சுது. அப்போது ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பாடு அப்படின்றது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்ருக்குறாங்க. அந்த அளவுக்கு கஷ்டத்தில் தான் இவங்க வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்காவாசி குடும்பங்கள் இந்த மாதிரியான நிலைமையில தான் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அதனால ஏர்ல் நைட்டிங்கேலுக்கு படிக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் அவரை ஸ்கூல் சேர்த்து படிக்க வைக்க முடியல. இருந்தாலும் ஏர்ல் நைட்டிங்கேலுடைய அம்மா எழுத படிக்க ரொம்ப நல்லா கற்றுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய புத்தகத்தையும் படிக்கக்கூடிய பழக்கத்தோடு இருந்திருக்கிறாங்க. இதனால ஏர்ல் நைட்டிங்கேலுக்கு அவருடைய பிரதர்ஸுக்கு அப்படின்னு எல்லாருக்குமே இவருடைய அம்மா 1924ஆம் ஆண்டு, அதாவது ஏர்ல் நைட்டிங்கேலுடைய 3வது வயதிலிருந்து இவருடைய அம்மா வரைக்கும் எழுத படிக்க கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, இவருடைய பிரதர்ஸுக்கும் சேர்த்து. ஸோ எழுத படிக்க கற்றுக் கொடுக்க ஆரம்பித்த உடனே ஏர்ல் நைட்டிங்கேல் சின்ன தடுமாற்றத்தோடு ஆரம்பித்தார். ஆனால் போக போக ரொம்பவும் நல்லா எழுத படிக்க கற்றுக்குறாங்க. அதன் பிறகு இவருடைய அம்மா நிறைய இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பப்ளிக் லைப்ரரிக்கு போய், அரசாங்கத்துடைய லைப்ரரிக்கு போய் அங்கேருந்து கிடைக்கக்கூடிய புத்தகங்களை எல்லாமே இவருக்கு வாசித்து காமிச்சிருக்கிறாங்க, இவருக்கும் இவருடைய பிரதர்ஸுக்கும். இதனால இவர் பொதுவான விஷயங்கள் மட்டுமே ஏர்ல் நைட்டிங்கேல் சின்ன வயசுலேருந்து கற்றுட்டு வந்திருக்கிறாங்க. ஸ்கூல் படிப்பு அப்படின்றதே கிடையாது. இப்படியே இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது 1930களுக்கு பிறகு இன்னமும் மோசமான நிலைமை அமெரிக்காவில் நிகழ்ந்தது. இதனால இவருடைய அப்பாவுக்கு வாரத்துக்கு 2 நாள் ஆச்சு வேலை கிடச்சிட்டு இருந்தது. இப்போ அது கூட இல்லாமல் வாரத்துக்கு 1 நாள் வேலை கிடைச்சாலே ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற நிலைமை இருந்தது. இதனால் இவங்க இன்னமும் ரொம்ப ஏழ்மையான நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. இவங்க வாழ்ந்து வர்ற வீட்டை விட்டுட்டு தனியாக ஒரு டென்ட் வச்சு வாழணும் அப்படின்ற நிலைமைக்கும் இவங்க தள்ளப்படுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இவருடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்குமே பிரச்சனை வர ஆரம்பிக்குது. 1933ஆம் ஆண்டு இவருடைய அப்பா இவருடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அதன் பிறகு இவருடைய அம்மா மட்டுமே ஏர்ல் நைட்டிங்கேல் அவருடைய கூட பிறந்த 2 பிரதர்ஸ் அப்படின்னு இந்த 3 ஆண் குழந்தைகளையுமே இவருடைய அம்மா வளர்க்க வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனால் அந்த ஒரு நேரத்தில் யோசிச்சு பாருங்க, ஆண்களுக்கு வேலை கிடைக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும்போது ஒரு பெண் தனியாக போய் வேலை பார்க்கணும் அப்படின்றது இன்னமும் ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் கரெக்டாக அந்த ஒரு சமயத்தில் 1933ஆம் ஆண்டு தான் ஃப்ராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் அந்த நாட்டுடைய பிரசிடென்ட் ஆகிறாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் நிறைய பொருளாதாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுத்துகிறாங்க. குறிப்பாக பேங்க்கிட்ட இருந்து கடன் வாங்கி நிறைய மக்களுக்கு பண உதவி செய்கிறார். அதாவது பண உதவி அப்படின்னு சொல்லும்போது கடனாக கொடுக்குறாங்க. குறிப்பாக அந்த சிறு தொழில்களை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக. சிறு தொழில்களை ஸ்டார்ட் பண்ண விட்டோம் அப்படின்னா வேலை இல்லாதவங்க தொழில் ஸ்டார்ட் பண்ணி பொழைச்சிப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணி அவங்க சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறதன் மூலமாக அவங்க ஒரு 2-3 பேர்த்துக்காச்சும் வேலை கொடுப்பாங்க. இதனால வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்றது அமெரிக்காவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடலாம் அப்படின்றது அப்போதைய பிரசிடெண்ட்டான ஃப்ராங்க்லின் டி ரூஸ்வெல்டோடைய எண்ணமாக இருந்தது. ஸோ அதனால் அவர் நிறைய லோன் வழங்குறாங்க. இதனாலேயே ஒரு சில நிறுவனங்கள் சின்ன சின்னதாக வளர ஆரம்பிக்குது. அந்த ஒரு சமயத்தில் தான் ஒரு WPA அப்படின்ற ஒரு சோயிங் ஃபேக்ட்ரி இருந்தது. அதாவது இந்த டைலரிங் பண்ணக்கூடிய அந்த தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி இருந்தது. அந்த ஃபேக்ட்ரியில் இவங்களுக்கு ஒரு ஃபார்ச்சுனேட்டாக இவருடைய அம்மாவுக்கு வேலை கிடச்சிருது. ஸோ இவங்களுடைய அம்மா கிளாடிஸ் நைட்டிங்கேலுக்கு வேலை கிடச்ச உடனே அங்கே போய் அவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. 1933ஆம் ஆண்டு இறுதிகளில் இருந்து. அந்த ஒரு சமயத்திலிருந்தே ஏர்ல் நைட்டிங்கேல் அவருக்கு அப்படின்னு சொல்லி புத்தகத்தை வாசிச்சு காமிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றனால இவருடைய அம்மாட்ட கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் வேலைக்கு போயிடுறீங்க, இப்போ நான் புக்கு படிக்கணும்னா என்ன செய்ய அப்படின்னு கேட்கும்போது இவருடைய அம்மா சொல்லியிருக்கிறாங்க, இவங்க இப்போ லாங் பீச்சுக்கு வந்துட்டாங்க. ஸோ லாங் பீச்சில் இருக்கக்கூடிய பப்ளிக் அண்ட் லைப்ரரிக்கு போ, அங்கே போய் படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இவருடைய அம்மா சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த ஒரு சமயத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஏர்ல் நைட்டிங்கேலுடைய அப்பா இவங்களுடைய குடும்பத்தை விட்டு போனோடனே இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி வாழ வீடு இல்லாமல் லாங் பீச்சில் நிறைய பேர் டென்ட்டு வச்சு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. குடிசை மாதிரி இந்த பெரிய பெட்ஷீட் இருந்தால் அது 4 பக்கம் ஒரு கம்பி மாதிரி அந்த கம்பை வச்சுட்டு இவங்க டென்ட் மாதிரி கட்டி வாழ்ந்து வர்றாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டென்ட்டில் தான் ஏர்ல் நைட்டிங்கேலுடைய ஃபேமிலியும் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. ஸோ இவர் காலையில் எந்திரிச்சோடனே நேராக லைப்ரரி போகிறாங்க. லைப்ரரி போய் நிறைய புக்ஸ் படிக்கிறது, அதன் மூலமாக நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுறது அப்படின்றது தான் ஏர்ல் நைட்டிங்கேலுடைய பொழுதுபோக்காக மாறுது. அந்த ஒரு சமயத்தில் இவருடைய அம்மா சொல்கிறாங்க,
அறிவு தான் நம்மளுடைய வயிற்று பசி அப்படின்றது கூட என்னைக்காவது ஒரு நாள் தீந்துடும். ஆனால் அறிவு பசி என்றைக்குமே தீரக்கூடாது. நீ எந்த அளவுக்கு அறிவை வளர்த்துக்கிறையோ அந்த அளவுக்கு அது நம்மளுடைய ஃப்யூச்சரில் வந்து கை கொடுக்கும் அப்படின்னு இவருடைய அம்மா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புக்கு படிக்காத, 2 புக்கு படிக்காத, நிறைய புக்கு படி. ஏன்னா ஒவ்வொரு புத்தகத்துலையும் கற்றுக்கிறதுக்கு ஒவ்வொரு விஷயம் இருக்கும். ஒரே புத்தகத்தில் எல்லா விஷயங்களையுமே கற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஊக்குவிச்சு வந்திருக்கிறாங்க கிளாடிஸ் நைட்டிங்கேல், அதாவது ஏர்ல் நைட்டிங்கேலுடைய அம்மா. இதனாலே ஏர்ல் நைட்டிங்கேல் நிறைய புத்தகங்கள் வந்து வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி வாசிக்கும் போது இவருக்கு நேவி பற்றி தெரிய வருது, அமெரிக்கன் ஆர்மி பற்றி தெரிய வருது, இதெல்லாமே தெரிய வருது. இதனால இவருடைய அம்மாவுக்கு இவங்களுடைய ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இவரும் வேலைக்கு போகணும். அதுக்கு சரியான வேலை இந்த ஆர்மியாக தான் இருக்கும் அப்படின்றத வந்து இவர் யோசிக்கிறார். ஸோ 1938ஆம் ஆண்டு ஏர்ல் நைட்டிங்கேலுக்கு வெறும் 17 வயசு இருக்கும்போது அவர் யூஎஸ் நேவியில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. அதே சமயம் இவருக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்டராக வந்து வேலை கிடச்சிருது. அதாவது சேர்ந்த உடனே இவரை வந்து இன்ஸ்ட்ரக்டர் ஆக்குறாங்க. குறிப்பாக இந்த கேம்ப் லூஜின் அப்படின்றதுல நார்த் கேரோலினாவில். அங்கே இவருக்கு வேலை கிடச்சோடனே அங்கே போய் இவர் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் இவருக்கு வந்து அந்த பணி செய்கிறது வந்து பெரிய விஷயமா இல்லை. ஆனால் போக போக கஷ்டமான விஷயமா மாற ஆரம்பிக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் 1939ஆம் ஆண்டு தான் 2ஆம் உலகப் போர் நடக்க ஆரம்பிக்குது. இந்த 2ஆம் உலகப் போரில் சிக்கி பல பேர் வந்து அவங்களுடைய உயிர்களை வந்து இழந்து வந்தாங்க. குறிப்பாக படை வீரர்கள். அந்த ஒரு படைப்பிரிவில் ஏர்ல் நைட்டிங்கேல் இருக்கும்போதே இவரை வந்து மெரைன் கோர்ப்ஸுக்கு வந்து மாற்றிடுறாங்க. அதாவது கப்பற்படைக்கு வந்து இவரை மாற்றிடுறாங்க. ஸோ அந்த கடற்படையில் போய் இவர் ஏர்ல் நைட்டிங்கேல் போய் அதில் பணியாற்ற ஆரம்பிக்கிறார். ஸோ அதுலேயும் பணியாற்ற ஆரம்பித்த பிறகு 1940களுக்கு பிறகு இந்த போர் அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் வந்து ரொம்ப தீவிரமாக மாற ஆரம்பிச்சிருந்தது. அந்த ஒரு சமயத்தில் இவங்களுடைய அரிஜானா வந்து, அதாவது இவங்களுடைய கப்பல் ஏர்ல் நைட்டிங்கேல் போயிட்டு இருந்த கப்பல் வந்து ஜப்பானுடைய படைப்பிரிவினர்னால் தாக்கப்பட்டோடனே அந்த கப்பல் வெடித்து சிதறி ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கிடுது. அப்படி மூழ்கினோடனே நிறைய பேர், இவர் கூட அந்த கப்பலில் இருந்து நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12-15 பேர் தான் ஏர்ல் நைட்டிங்கேல் கூட வந்து உயிர் பிழைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த 15 பேருக்குள்ளே ஏர்ல் நைட்டிங்கேலும் ஒருத்தர். அவர் உயிர் தப்பி வந்த பிறகு மறுபடியும் தொடர்ந்து அவருடைய சொந்த நாட்டுக்காண்டி உழைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஓரளவுக்கு இவரால் பணம் சம்பாதிக்க முடிஞ்சது. அந்த பணத்தை வச்சு இவருடைய ஃபேமிலியும் பார்த்துக்க முடிஞ்சது. இவங்களுடைய ஃபேமிலியும் ஒரு டென்ட்டிலேருந்து வாழ்றதை விட்டுட்டு ஒரு சாதாரணமான ஒரு சின்ன வீட்டில் வாழ ஆரம்பிக்கிறாங்க. 1945ஆம் ஆண்டு இந்த போர்லாம் முடிஞ்சு போயிடுது. போர் முடிஞ்ச பிறகு இவர் வந்து ஆர்மியை விட்டு வெளியே வர்றாங்க. அந்த ஒரு சமயத்தில் தான் கரெக்டாக ஒரு ரேடியோ ப்ரோக்ராம்லேருந்து, அதாவது ஒரு ரேடியோவிலேருந்து, WGN அப்படின்ற ரேடியோவிலேருந்து வாலண்டியராக அனௌன்சர் வந்து தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து இவர் கேட்குறார். கேட்ட உடனே இந்த ஆர்மியிலேருந்து வெளியே வந்தோடனே, இந்த மெரைன் கோர்ப்ஸ்லேருந்து இவர் வெளியே வந்தோடனே நேராக அந்த அந்த WGN ரேடியோடைய ஆடிஷனுக்கு வந்து போகிறாங்க. இவர் செலக்டும் ஆயிடுறாங்க ஒரு அனௌன்சராக. ஸோ செலக்ட் ஆன உடனே ஏர்ல் நைட்டிங்கேல் வந்து அதில் போய் அவர் வந்து அவருடைய பணியை வந்து சிறப்பட செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த சமயத்தில் டயானா அப்படின்ற ஒரு பொண்ணை இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க டயானா நைட்டிங்கேல். ஸோ 2 பேருமே வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுடைய எல்லாரோடையும் சேர்ந்து, இவங்களுடைய வீட்டோடு சேர்ந்து. அந்த ஒரு சமயத்தில் தான் 1949ஆம் ஆண்டில் திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு புக்கை வந்து இவர் வாசித்து பார்க்குறாங்க. அது நெப்போலியன் ஹில் அப்படின்றவர்னால 1937ஆம் ஆண்டு எழுதப்பட்ட புத்தகம். கிட்டத்தட்ட 12 வருடங்கள் கழித்து இவர் லைப்ரரியில் போய் வாசிக்கும் போது, ஏன்னா இந்த ஒரு சமயத்தில் இவருடைய 28-29 வயசில் கூட ஏர்ல் நைட்டிங்கேல் வந்து படிக்கிறத நிறுத்தவே இல்லை. ஸோ அடிக்கடி இவருடைய வேலை முடிஞ்ச உடனே லைப்ரரிக்கு போயிருக்கிறாங்க. அப்படி லைப்ரரியில் போய் படிக்கும்போது தான் திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்ற நெப்போலியன் ஹில் எழுதின புத்தகத்தை படித்து பார்க்குறாங்க. இப்படி திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்ற இந்த புத்தகத்தை இவர் வாசிச்சுட்டு இருக்கும்போது இவருக்கு இன்ஸ்பயரான ஒரு சென்டென்ஸ் வந்து இருந்தது. வி பிகம் வாட் வி திங்க் அபவுட் அப்படின்ற இந்த 6 வார்த்தைகள். இந்த 6 வார்த்தைகளை படித்து பார்த்த உடனே ஏர்ல் நைட்டிங்கேலுக்கு ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படின்றத வந்து யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வி பிகம் வாட் வி திங்க் அபவுட் அப்படின்னா நம்ம எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுறோம் அப்படின்ற அந்த ஒரு அர்த்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். ஸோ இந்த புத்தகத்தை வந்து இவர் படித்த உடனே நிறைய விஷயங்கள் வந்து இவர் யோசிக்கிறாங்க. இவருக்கு வந்து ரேடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ ரேடியோவில் தொடர்ந்து வந்து நம்ம ரேடியோவில் பெரிய பெரிய இடத்துக்கு முன்னேறணும் அப்படின்னே நினைப்போம் அப்படின்னு இந்த வார்த்தையை பார்த்த உடனே இவர் நினைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதை நோக்கி இவர் உழைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் 1950ஆம் ஆண்டில் அந்த WGN ரேடியோவில் இவருக்கு அனௌன்சராக இருந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது. ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லணும். ஸ்கை அப்படின்ற, அதாவது ஸ்கை கிங் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் இருந்தது, ஆக்ஷன் அட்வென்ச்சர் ப்ரோக்ராம். அதில் ஹீரோவுடைய வாய்ஸாக இவருடைய வாய்ஸ் தான் இருந்தது. ஏன்னா ரேடியோ ப்ரோக்ராம் அப்படின்றனால முகம்லாம் தெரியாது அந்த சீரீஸில். அந்த அட்வென்ச்சர் சீரீஸில் முகம் தெரியாதனால வாய்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
அந்த ஹீரோடைய வாய்ஸை இவருடைய வாய்ஸாக வந்து மாற்றுறாங்க. ஸோ இவருக்கு வந்து அந்த பெர்மிஷன் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து ஹீரோ ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இதனால் இவரும் ஏர்ல் நைட்டிங்கேலும் 1950ஆம் ஆண்டுலேருந்து அந்த ஸ்கை கிங் அப்படின்ற அந்த அட்வென்ச்சர் ப்ரோக்ராமில் இவர் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அடுத்தடுத்த ஆண்டுகளில் இது மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சது. குறிப்பாக அடுத்த 6 ஆண்டுகள் இந்த சீரீஸ் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. 1956 வரைக்குமே இந்த ஸ்கை கிங் அப்படின்ற அந்த ஒரு ப்ரோக்ராம், அட்வென்ச்சர் ப்ரோக்ராமை ரொம்ப நல்லா ரன் பண்ணாங்க. இதனாலேயே ஏர்ல் நைட்டிங்கேலை வந்து அவருடைய முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க. ஏன்னா ஒரு ஹீரோவாக அந்த ஸ்கை கிங்கில் வந்து இவர் வாய்ஸ் கொடுத்தனால இந்த வாய்ஸுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு இருந்தாங்க. இதனாலே ஏர்ல் நைட்டிங்கேலும் பெரிய அளவில் புகழடைவ ஆரம்பிச்சிருந்தார். அந்த ஒரு சமயத்தில் தான் அந்த 1956ஆம் ஆண்டில் இவர் த ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட் அப்படின்ற ஒரு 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 ரெக்கார்டிங் இதை வந்து வெளியிடுறாங்க. அதாவது ஸ்போக்கன் வேர்ட் ரெக்கார்டை வந்து இவர் வெளியிடுறாங்க. அந்த ஒரு சமயத்தில் சக்ஸஸ் மோட்டிவேஷன் இன்ஸ்டியூட், அதே மாதிரி இவங்களுடைய WGN ரேடியோ, இவங்க எல்லாமே இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இந்த ஒரு ஹெல்ப்போட இந்த ஒரு இதை வந்து இந்த ஸ்போக்கன் வேர்ட் ஆடியோ, இந்த ஸ்போக்கன் வேர்ட் ரெக்கார்டை வந்து இவர் வெளியிடுறார். 1956ஆம் ஆண்டு வெளியிட்ட உடனே இதை வந்து புத்தகமாகவும் வெளியிடுறாங்க. இந்த ஒரு சமயத்தில் இந்த 1956ஆம் ஆண்டில் இந்த இவர் வெளியிட்ட அந்த த ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட் அப்படின்ற இந்த ஒரு ஒர்க் வந்து மில்லியன் கணக்காக வந்து விற்று தீர்ந்தது. இதுதான் முதல் முறை மில்லியன் கணக்காக விற்கப்பட்ட ஒரு ஸ்போக்கன் வேர்ட் ரெக்கார்டு. அது மட்டும் இல்லாமல் இதனாலேயே கோல்டன் ரெக்கார்டு அப்படின்ற ஒரு அவார்டையுமே இந்த த ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட் அப்படின்ற இந்த ரெக்கார்டு வந்து வாங்குது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இந்த ரெக்கார்டை வச்சே மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருந்தார் ஏர்ல் நைட்டிங்கேல். அதுக்கப்புறமாவும் தொடர்ந்து வந்து இந்த புத்தகம் எழுதுகிற நிப்பாட்டாமல் தொடர்ந்து இந்த ஸ்போக்கன் வேர்ட் இந்த அதாவது ஆடியோ புக்ஸே வந்து தொடர்ந்து வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சக்ஸஸ் மோட்டிவேஷன் இன்ஸ்டியூட் மூலமாக அடுத்தடுத்து நிறைய ஆடியோ புக்ஸும் வெளியிட்டு வந்தாங்க. அந்த ஒரு சமயத்தில் தான் இவர் சின்ன வயசில் 1949ஆம் ஆண்டில் இவர் படித்து இன்ஸ்பயர் ஆன அந்த திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்ற அந்த புத்தகத்தை வந்து இவர் வந்து நரேட் பண்ணணும் ரேடியோவில் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்படி இவர் நரேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டனால இதுக்கு வந்து டைட்டிலும் கொடுக்குறாங்க. ஏன்னா வெறுமனே திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்னே வைக்கக்கூடாது அப்படின்னு திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நடுவில் இவருடைய டைட்டில்ஸும் வந்து த எசன்ஸ் ஆஃப் தி இம்மார்டல் புக் பை நெப்போலியன் ஹில் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கை வந்து இவர் நரேட் பண்ணுறாங்க ஆடியோ புக்காக. இது 1960ஆம் ஆண்டு இது மிகப்பெரிய அளவில் ஒரு புக்கை வந்து கொண்டு போய் சேர்த்துட்டார் அப்படின்னு சொல்லி ஏர்ல் நைட்டிங்கேலுக்கு பெரிய பெரிய பாராட்டுகளும் கிடச்சிது. அந்த ஒரு சமயத்தில் தான் லைட் கானன்ட் அப்படின்ற ஒருத்தர் வந்து இவர்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க, நம்ம ஒரு மெயில் ஆர்டர் ஸ்மால் மெயில் ஆர்டர் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு. ஓகே அப்படின்னு நைட்டிங்கேலும் அவர் கூட சேர்ந்து ஏர்ல் நைட்டிங்கேலும் அவர் கூட சேர்ந்து நைட்டிங்கேல் அண்டு கோனாண்ட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லி நைட்டிங்கேல் கோனாண்ட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஸ்மால் மெயில் ஆர்டர் கம்பெனி. இது 1960ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதிலிருந்து நிறைய ஆடியோ புக்ஸுமே அவங்களுடைய சார்பாகவும் வெளியிடவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு சமயத்தில் தான் இவர் வந்து ரேடியோ விட்டு வெளிவந்து இவங்களுடைய சொந்த நிறுவனத்துக்காண்டி பணியாற்ற ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஏர்ல் நைட்டிங்கேல் பொறுத்த வரைக்கும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராகவும் மாறுறாங்க. ஏன்னா இவர் ரேடியோவில் வாய்ஸ் கொடுத்து வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. நிறைய பல மாற்றங்கள் வந்து இவர் சொல்லிகிட்டே இருந்தார் அப்படின்றனால நிறைய இந்த இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி வார்த்தைகளும் இவருக்கு வார்த்தையிலேருந்து வந்துட்டு இருந்தனால இவர் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக மாறுறாங்க. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு டெக்கேட் முழுக்க, அதாவது 1960லேருந்து 1970கள் வரைக்குமே இவருடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்றது பலரால் விரும்பி கேட்கப்பட்டது. அதன் பிறகு தான் ஏர்ல் நைட்டிங்கேலை பல யூனிவர்சிட்டிக்கும் கூப்பிட்டு வந்து பேச வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஏர்ல் நைட்டிங்கேலுடைய வளர்ச்சி இருந்தது. அது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் நம்ம எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுறோம் அப்படின்ற அந்த வி பிகம் வாட் வி திங்க் அபவுட் அப்படின்ற அந்த ஒரு சென்டென்ஸ் தான் இவருடைய வாழ்க்கையை மாற்றிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சமயத்தில் த ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட் அப்படின்ற இவருடைய புக்கோடைய அந்த மையக்கரு அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, ஆனால் நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாழ்க்கையே இருக்குது அப்படின்றது தான் மையக்கரு. இதை பல படங்களில் டைலாக்கே கேட்டிருக்குமே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்தது அப்படின்னா அந்த படங்கள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே த ஸ்ட்ரேஞ்சர் சீக்ரெட் அப்படின்ற புத்தகம் வந்துருச்சு. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த வசனத்தை எடுத்து தான் திரைப்படங்களே பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இந்த த ஸ்ட்ரேஞ்சர் சீக்ரெட் அப்படின்ற இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே பெரிய அளவில் உலக அளவில் வந்து பார்க்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. அதன் பிறகும் இவர் தொடர்ந்து வந்து ஆடியோ புக் வந்து வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரேடியோ ஹோஸ்டராகவும் இவர் நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. இதனால் 1976ஆம் ஆண்டு கோல்டன் கேவல்ன்ற மிக உயரிய விருது டோஸ்ட் மாஸ்டர்ஸ் இன்டர்நேஷனல்னால
ஏர்ல் நைட்டிங்கேலுக்கு வழங்கப்படுது. இதுக்கப்புறம் ஏர்ல் நைட்டிங்கேலும் அவருடைய மனைவி டயானா நைட்டிங்கேலும் இணைந்து கீஸ் பப்ளிஷிங் அப்படின்ற ஒரு கம்பெனியை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இது சார்பாகவும் நிறைய ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் வந்து எழுதி ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் சில ஆண்டுகள்லேயே நூற்றுக்கணக்கான ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் வந்து இவர் எழுதி ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால 1980ஆம் ஆண்டுகளில் இவருக்கு நேஷனல் ஸ்பீக்கர்ஸ் அசோசியேஷன் சார்பாக ஸ்பீக்கர் ஹால் ஆஃப் ஃபேமில் இவருடைய பேரை வந்து சேர்க்கிறாங்க. அந்த ஒரு கௌரவத்தை ஏர்ல் நைட்டிங்கேல் அந்த ஒரு சமயத்தில் அடைகிறாங்க. இதுக்கப்புறம் டெலிவிஷன் சீரீஸ்லேயுமே இவர் வந்து அப்பியர் ஆக ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுலேயும் பெர்ஃபார்ம் பண்ணி நிறைய வீடியோஸும் பண்ணி அதுலேயுமே நூற்றுக்கணக்கான வீடியோஸ் வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த நூற்றுக்கணக்கான ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் ஆயிரக்கணக்கான ரேடியோ ப்ரோக்ராம்ஸாக மாறுது சில ஆண்டுகள்லேயே. குறிப்பாக சொல்லப்போனால் 1985 அந்த ஒரு நேரத்துக்குள்ள 6000க்கும் மேற்பட்ட ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் வந்து இவர் எழுதி ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க. இதன் காரணமாக 1985ஆம் ஆண்டு நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் பிராட்காஸ்டர்ஸ் சார்பாக இவருக்கு வந்து நேஷனல் ரேடியோ ஹால் ஆஃப் ஃபேமில் இவருடைய பேரும் வந்து சேர்க்கப்படுது. இதுக்கப்புறம் இவர் தொடர்ந்து வந்து புக்கும் ஹேண்ட்மேட் புக்கும் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி த ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட் அப்படின்ற ஆடியோ புக் தான் வெளியிட்டிருந்தாங்க. இது மாதிரி ஆடியோ புக் தாண்டி இப்போ ஹேண்ட்மேடு புக்கும் வந்து இவர் எழுத ஆரம்பிச்சிருந்தாங்க. அது 1987ஆம் ஆண்டில் ஏர்ல் நைட்டிங்கேல்ஸ் கிரேட்டஸ்ட் டிஸ்கவரி அப்படின்ற பேரில் வந்து வெளியிடுறாங்க. இந்த புத்தகமும் நிறைய அவார்ட்ஸ் வாங்கினது. குறிப்பான அவார்டு அப்படின்னா 1949ஆம் ஆண்டு இவர் யாருடைய புக்கை பார்த்து இவர் இன்ஸ்பயர் ஆனாரோ அவருடைய பேரு கொண்ட கோல்டு மெடலே இவருக்கு இந்த புத்தகத்துக்காண்டி கிடைக்குது. அதாவது நெப்போலியன் ஹில் கோல்டு மெடலே இவருக்கு வந்து கிடைக்குது. ஸோ அப்பேற்பட்ட பெருமைக்கு இவர் வந்து உள்ளாகிறாங்க. அதுக்கப்புறம் 1988 இந்த ஒரு காலகட்டத்திலெல்லாம் இவருடைய உடல்நிலை மோசமடையுது. இவருக்கு ஏர்ல் நைட்டிங்கேலுக்கு வந்து ஹார்ட் சர்ஜரியும் பண்ணுறாங்க. ஆனால் அது சரிவர வந்து ஹார்ட் சர்ஜரி வந்து செய்ய முடியாமல் போயிடுது. இதனால அடுத்த ஓராண்டுகள் 1989ஆம் ஆண்டில் இவருடைய உடல்நிலை இன்னமும் மோசமடைய ஆரம்பிச்சிருந்தது. அந்த ஒரு சமயத்தில் த வின்னர் நோட் புக் அப்படின்ற ஒரு புக்கை வந்து ஃபார்மேட் பண்ணி எழுத ஆரம்பிச்சிருந்தாங்க. பட் அதுக்குள்ள 1989 மார்ச் 25 அன்னைக்கு இவருடைய 68வது வயதில் இவர் வந்து இறந்து போயிடுறாங்க. இவர் இறந்து போகும்போது கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் வந்து எழுதி ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த டிவி சீரீஸ் வீடியோஸ் எல்லாமே 250க்கும் மேற்பட்டதில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு சாதாரணமான வாழ்க்கையை தொடங்கி இவ்வளோ பெரிய ஒரு உச்சத்துக்கு போய் தான் இவருடைய வாழ்க்கையை முடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்பேற்பட்ட ஏர்ல் நைட்டிங்கேல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான டாபிக்ஸில் எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.